Hare Krishna. Audio video clear இருக்கா? கிளியரா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு Day 3 Chapter 3 படிக்கலாம். அதுக்கு முந்தி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இஸ்கான் மங்களூர் கோயில் இருக்குது, ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்குது. Day 3. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोप कुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकज नेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. இன்னைக்கு படிக்க போற சாப்டர் கர்ம யோகம், யோகத்தின் செயல். ஓகே, அது படிக்கிறதுக்கு முந்தி நேத்திக்கு என்ன படித்தோம் சாப்டர் 2ங்கிறது பார்க்கலாம். நேத்திக்கு சாப்டர்ல என்ன படித்தோம் நம்ம ஞாபகம் எல்லாருக்கும்? நம்ம என்ன படித்தோம்? நான் உடல் அல்ல ஆத்மா. உடல்ங்கிறது தற்காலிகமானது, இந்த பௌதிக உலகத்துக்கு தான் அது. ஆன்மீக உலகத்துக்கு உடலுக்குள்ள இருக்கிற உயிர் ஆத்மா, ஆத்மா தான் பர்மனன்ட்டு, அதுக்கு அழிவு கிடையாது அப்படிங்கிறத நேத்திக்கு படிச்சிடணும். ஓகே, அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணரிடம் சீடனாக அர்ப்பணிக்க கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கான உபதேசத்தை தற்காலிகமான பௌதிக உடலுக்கும் நித்தியமான ஆன்மீக ஆத்மாவிற்குமான அடிப்படை வேறுபாட்டை விளக்குவதுடன் ஆரம்பிக்கிறார். ஆத்மா ஒரு உடலை விடுத்து மறு உடலை எடுத்தல், பரமனுக்கு செய்யப்படும் சுயநலமற்ற சேவையின் தன்மை, தன்னை உணர்ந்த ஆத்மாவின் குணங்கள் ஆகியவற்றை பற்றி பகவான் விளக்கினார். 2.39 ஸ்லோகத்துல சாங்கிய யோகம், கர்ம யோகம் அதாவது புத்தி யோகம் 2 வழிமுறைகளை விளக்கினார். ஜடத்தின் இயற்கையும் ஆன்மாவின் இயற்கையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிமுறை சாங்கிய யோகம். ஜடத்தின் இயற்கையும் ஆன்மாவின் இயற்கையும் ஆய்வு செய்யக்கூடிய வழிமுறை தான் சாங்கிய யோகம். கிருஷ்ண உணர்வில் இருப்பவர் சந்தஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் போன்ற பக்தி நெறிகளின் மூலம் யாகம் செய்கின்றார்கள். அவர்களுக்கு உணவு என்னன்னா, எது சாப்பிட்றோமோ அது பிரசாதம். ஓகே, பகவானுக்கு படைச்சிட்டு தான் அவ சாப்பிடுவா. அவர்கள் உணவு பிரசாதம். இன்னைக்கு சாப்டர் 3 பார்க்கலாம். அதுக்கு ஒரு முன்னுரை கொடுக்குறேன், முன்னோட்டம். பௌதிக உலகில் அனைவரும் ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டாக வேண்டும். செயல்கள் ஒருவனை இந்த உலகில் பந்தப்படுத்தலாம் அல்லது இதிலிருந்து விடுவிக்கலாம். சுயநல நோக்கமின்றி பரமனின் திருப்திக்காக செய்யப்படுவதன் மூலம் ஒருவன் கர்ம விதிகளிலிருந்து, அதாவது செயல் மற்றும் விளைவுகளிலிருந்து விடுபட்டு தன்னை பற்றியும் பரமனை பற்றியும் திவ்யமான ஞானத்தை அடைகிறான். ஸோ இன்னைக்கு படிக்க போற சாப்டர் வந்து அர்ஜுனனின் குழப்பம், செயலின்மை அல்லது செயலாற்றுதல், நிஷ்காம கர்மயோகா ஞான யோகத்தை விட சிறந்தது. அப்புறம் வந்து மூணாவது கர்ம காண்டம், கர்ம யோகம், அதை பார்க்க போறோம். லாஸ்ட்ல நிஷ்காம கர்மயோகம் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறது. மிகப்பெரிய எதிரியான காமத்தை எப்படி அடக்கிறது, இதெல்லாம் இந்த சாப்டர்ல இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் கர்மயோகா இல்லையா? ஸோ இது வந்து 5 குதிரைகள் இருக்கு. 5 புலன்களுக்காக 5 குதிரைகள் போட்டிருக்கு. எப்படி செல்ஃப், நம்ம ஆத்மாவானது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இது படம். கண்ணு, காது, மூக்கு, வாய். கண்ணு, காது, மூக்கு, வாய் அண்டு ஸ்கின் டச். கண், மூக்கு, காது, அப்புறம் கை சாரி, கண், காது, மூக்கு, கை அண்டு வாய். ஓகே, கண்ணு என்ன பண்ணோம்? நல்லா கிருஷ்ணருக்கு கொடுக்குற துளசி இலைகள் எல்லாத்தையும் முதல்ல வந்து கண்ணுக்கு குறிக்கிறது. கண்ணு என்ன பண்ணுறது? பகவானின் அர்ஜக விக்கிரத்தை போய் பார்க்கறதுக்கு, கண்ணால பார்க்கறதுக்கு, பகவத்கீதை, பாகவதம் போன்ற புஸ்தகங்களை படிக்கிறதுக்கு இந்த கண்ணு யூஸ் பண்றோம். மூக்குங்கிறது எதுக்கு?
கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட துளசி இலைகள், மலர்கள், கிருஷ்ண பிரசாதம் போன்ற நல்ல வாசனையை முகர்ந்து பார்க்க பயன்படுத்திக்கணும். ஓகே. 3வது வந்து காது. கிருஷ்ணர் பஜனை, தெய்வீக இசை அதை பத்தி எல்லாம் கேட்கறதுக்கு தான் அந்த காது கொடுத்துருக்கு பகவான். அப்புறம் கை, கிருஷ்ணருக்கு அர்ச்சனை பண்ணணும், பிரசாதம் பண்ணணும். பிரசாதம் சமையல் பண்றோம் இல்லையா, அதை பண்ணிட்டு பகவான் கிடைச்சா பகவானுக்கு சமர்ப்பிச்சுட்டு நம்ம சாப்பிட்டா அது பேர் பிரசாதம். ஓகே. அர்ச்சனை பண்ணணும், பிரசாதம் பண்ணணும், இதுக்கெல்லாம் கை வேணும். அவரோட காலை தொட்டு பாதங்களை தொட்டு வணங்கணும், இதுக்கெல்லாம் கை வேணும். ஓகே. அப்புறம் வாய் என்னத்துக்கு? வாய்க்குள்ள நாக்கும் இருக்கு. வாயும் வேணும், நாக்கும். கிருஷ்ண பிரசாதம் போன்ற சிறந்த உணவு ருசிக்க நாக்கு இருக்கு. கிருஷ்ணரின் பஜனை செய்கிறதுக்கு வாய் வேணும். கிருஷ்ணரை பற்றி பேசவும், கிருஷ்ணரின் புகழை பற்றி மற்றவர்களுக்கு கூறவும் பயன்படுத்த வேண்டும். ஸோ இந்த 5 புலன்களையும் யார் கண்ட்ரோல் பண்ணணும்? மனசால கண்ட்ரோல் பண்ணணும். புலன்களை யார் கண்ட்ரோல் பண்ணணும்? மனசு. எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்? மனசு புத்திசாலித்தனத்தால கண்ட்ரோல் பண்ணணும். அந்த புத்திசாலித்தனத்தை கண்ட்ரோல் பண்ணினேன்னா அதுதான் நான்கிறது. எப்படி? என்னோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி மனசை கண்ட்ரோல் பண்ணணும். மனசை வந்து எதை கண்ட்ரோல் பண்ணணும்? ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்ணணும். நான் அப்படி ரிவர்ஸ் ஒரு வாட்டி சொல்லிட்டு இப்படி ஒரு வாட்டி சொல்லி, ஐம்புலன்கள் என்னென்ன? கண், மூக்கு, காது, கை, வாய். இந்த 5 ஐம்புலன்களையும் மனசு வந்து அந்த கடிவாளத்து குதிரை படம் போட்டுட்டு கடிவாளத்தை பிடிச்சிட்டு பாருங்க. மைண்ட் வந்து மனம். அந்த மனத்தை வந்து எப்படி யாருக்கு அந்த உட்கார்ந்துக்கு இன்டெலிஜென்ஸ் புத்தி உட்காந்துட்டு புத்தி பகவான் கொடுத்துட்டாலே அந்த புத்தியை யூஸ் பண்ணி அந்த மனசை கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ ஒண்ணும் இல்லை, காத்தாலும் 5:30க்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணணும், எழுந்து பண்ணணும்னா என்ன பண்ணணும்? நம்ம அந்த மனசுக்குள்ள பிளான் பண்ணிக்கணும். நேற்றுக்கு நைட் படுத்துக்கிச்சு காத்தால் நாளைக்கு 5 மணிக்கு கிளாஸ் கரெக்ட் பண்ணணும், அதனால 5 மணிக்கு நம்ம ராத்திரி எழுந்துக்கணும் அப்படின்னு அந்த மனசுக்குள்ள நம்ம தீர்மானம் பண்ணிட்டோம்னா அது காலங்காத்தால இருந்து பிராக்டிக்கலா நடக்கும். இல்லைன்னா நடக்காது. மனசு வைக்கலன்னு அப்படியும் அலாரம் வச்சுட்டு எழுந்துக்கிச்சு சில நாளைக்கு என்ன ஆகுது? ரொம்ப டயர்ட் இருக்கு, ஐயப்பா படுத்துக்கலாம் மனசாலே பாய விடுறோம். அந்த மனசை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் அது பேர் தான் அந்த புத்திசாலித்தை வச்சு பண்ணினாக்க நம்ம எல்லாருமே எங்கேயோ இருப்போம். அதுதான் நம்ம மெட்டீரியல் வேர்ல்டு, பௌதிக உலகத்துல அதை தான் கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறோம். கண்ட்ரோல் பண்ணியாச்சுனாக்க ஒவ்வொரு விஷயத்திலையும் இன்க்ளூடிங் சாப்பாடு விஷயத்திலையும் நம்ம சில இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றா. கரெக்டா அது வேணுங்கிறது சாப்பிட்டா நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். நம்ம ஏன் இன்பம் துன்பம் அடைகிறோம்? இன்பம் துன்பம் அடைகிறதுக்கு காரணம் என்ன? நம்ம சாப்பாடு தான் முதல் பாயிண்ட். நம்ம சாப்பிட்றது ஒழுங்கா சாத்விக் ஃபுட் சாப்பிட்டோம்னாக்க எப்போதுமே சந்தோஷமாகவே இருக்கலாம். ஏன்னா உடம்புக்கு உபாதை இல்லைன்னாக்க உடம்பு நல்லா இருக்கும். உடம்பு நல்லா இருக்குனாக்க ஆட்டோமேட்டிக்கா எல்லா வேலைகளும் ஒழுங்கா நடந்துட்டு இருக்கும். அப்போ வந்து நம்ம ஆன்மீகத்தையும் நம்ம புத்தி செலுத்த முடியும். ஸோ அது சாத்விக்கில் வந்தால் தான் நம்ம பண்ண முடியும். ஸோ எல்லாத்துக்கும் ஸோ இந்த ஐம்புலன்களை மனத்தால தான் கண்ட்ரோல் பண்ணணும். மனத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு புத்தி யூஸ் பண்ணிக்கணும். இதை யூஸ் பண்ணாக்க நான் செல்ஃப் நாங்கிறதுக்கு அது என்ஜாய் பண்ண முடியும். ஓகேயா? நெருப்பை புகை மூடுவது போல, கண்ணாடியில் அழுக்கு மூடுவது போல, கருவை கர்ப்பப்பை மூடுவது போல உலகத்தை காமம் மூடியிருக்கிறது. புத்தியை காட்டிலும் உயர்ந்தது ஆத்மாவை அறிந்து உள்ளத்தை ஆத்ம சக்தியால் அடக்கி காமம் என்ற கொடிய நோயை சத்துருவே அழித்திடுவாயாக. அதுதான் இந்த சாப்டர்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நெருப்பை புகை மூடுவது போல. அடுத்த 50.1 வரும். ஒரு நிமிஷம் கம்மியாச்சு. நெருப்பை புகை மூடுவது போல, கண்ணாடியை அழுக்கு மூடுவது போல, கருவை கர்ப்பப்பை மூடுவது போல உலகத்தை காமம் முடியிருக்கிறது. முக்கிய புத்தியை காட்டிலும் உயர்ந்த ஆத்மாவை அறிந்து உள்ளத்தை ஆத்ம சக்தியால் அடக்கி காமம் என்ற கொடிய சத்துருவை அழைச்சிடுவாயாக. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த சாப்டர்ல இருந்து. சங்கீர்த்தனம் உணவு பற்றாக்குறைக்கு செய்தே ஆக வேண்டும். சாப்டர் 1ல வந்து அர்ஜுனன் கருணை, சந்தோஷமின்மை, பாவம், குலதர்மம், செயலற்ற தன்மை காரணமாக குழப்பமாக உள்ளேன், எது நல்லது என்று தெரிவிப்பீர்களாக என்று கேட்டான். சாப்டர் 2ல கடவுளை தெரிந்து கொள்ள 3 நிலைகள் உள்ளன. பிரம்மன், உடல், ஆத்மா. அதை நேற்றுக்கு பார்த்தோம். இன்னைக்கு அது பார்த்துட்டு சாரம், நேர்த்தியோட இதுல சாரம் என்ன, நேற்றுக்கு மொத்தமா அதனுடைய எசன்ஸ் என்ன நேற்றுக்கு? நாம் உடல்கள் இல்லை, நாம் ஸ்பிரிச்சுவல் சோல்ஸ். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகிறது. நாம் கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். நாம் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை
உச்சரித்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஓகே, கர்மயோகம் என்பது சரியானதை செய்ய சொல்லி கொடுப்பது. நாம் நமது கடமையில் சிரத்தையாக செய்ய வேண்டும். பலனை எதிர்பாராமல் கடவுளுக்கு அர்ப்பணித்து செய்ய வேண்டும். எந்த ஒரு கடமையும் நம்ம கடமையா தான் செய்யணும். அதுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டாம். அதை பகவான் பார்த்துப்பாரு. பகவான் கிட்ட முக்கிட்டு செய்யணும். பகவானுக்கு அதுக்கு என்ன ரிசல்ட் கொடுக்குறியோ அதை பலனை எதிர்பாராமல் கடவுளுக்கு அர்ப்பணிச்சு செய்யணும் அந்த காரியத்தை. கர்மானா என்ன? prescribed duties, performing duties to please Lord Krishna. Akarmana, doing which has no reaction. நம்ம காரியம் பண்ணிட்டு இருக்கணும், அதுக்கு ஒரு விதமான ரியாக்ஷனே இருக்கக்கூடாது. விகர்மானா doing against prescribed duties. கர்மாக்கு ஆப்போசிட் என்ன? விகர்மா. ஓகே, ஈகோ மீன்ஸ் ஐ எம் த டூயர். எல்லாம் ஈகோ. ஈகோன்னு என்ன? அகங்காரம். நான் தான் எல்லாம் நான் தான் பண்றேன், நான் தான் ஐ. இந்த ஐங்கிற வார்த்தை இருக்கவே கூடாது. ஐ மை செல்ஃப் ரெண்டு வார்த்தையும். ஓகே, ஈகோ வந்து ஐ எம் த டூயர், இதெல்லாம் இருக்கக்கூடாது. எஸ்மா 3.1 படிங்க கமலேஷ். எஸ் மாதாஜி. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக. அத திருத்தியோத்யாயः கர்மயோகः. அர்ஜுன உவாச்ச த்யாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்தி ஜனார்தன தத் கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. அர்ஜுனன் கூறினான், ஜனார்த்தனனே, கேசவனே, பல நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இந்த போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? பகவான் கேட்கிறான். அர்ஜுனன் கேட்கிறான். அர்ஜுனன் உவாச்ச இல்லையா? அர்ஜுனன் கேட்கிறான், இந்த மாதிரி பல எல்லாத்தையும் விட புத்தி தான் சிறந்ததுன்னு நீ சொல்ற. மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு புத்தியை வச்சு கண்ட்ரோல் பண்ணு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்க. ஆனா வந்து இந்த போர்ல நீ பண்ணுன்னு எதுக்காக என்ன பலவந்தப்படுத்துற? இந்த கோரமான இந்த போர் பார்க்கணுமா? தான் எத்தனை பேர் வழிய போறது, சாக போறத நான் பார்க்கணுமா? எனக்கு வேண்டாமே எனக்கு அப்படின்ற வந்து நீ எதுக்காக என்ன பண்ணுங்கிற அப்படின்னு கேட்கலாம். எஸ் மட்டும் படிங்க. எஸ் மாதாஜி. व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तद् एकं वद निश्चित्य येन श्रेयोऽहम् आप्नुयाम्. இரண்டு வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கிறது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுகிறேன். இப்படியும் பண்ணுங்கிற அப்படியும் பண்ணுங்கிற, எனக்கு புத்தி பேதலிச்சிருக்கு. என்ன போர் புரியுன்னு எதுக்காக சொல்றேன் நீ இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரெண்டு வழியும் எனக்கு சரியா வருமானு தெரியல, என்ன பண்ணணுங்கிறத எனக்கு கரெக்டா சொல்லி கொடு அப்படிங்கிற. திஸ்வே இந்த பக்கம் போடுமா அந்த பக்கம் போடுமா, இந்த பக்கம் போடுமா அந்த பக்கம் போடுமா, இல்லைன்னா இன்னொரு ஏதாவது வேற ஏதாவது ஒரு வழி இருக்கா, எந்த இருக்குங்கிறத எனக்கு சொல்லு அப்படின்னு கிருஷ்ணர்கிட்ட அர்ஜுனன் கேட்கலாம். ஏக்கமதா 3.2 ஸ்லோகத்துக்கு தான் இது எக்ஸ்பிளனேஷன். Okay, 3.5 படிங்க. Yes, Mataji. Nahi kashikshanam api jatu tishtatya karma krit karyate yasyavasha karma sarva prakriti jair gunaihi. பௌதிக இயற்கையிடம் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியம் இல்லை. ஓகே, கிருஷ்ண உணர்வில் செயலாற்ற மறுத்து தியானம் செய்வதாக நடித்து கொண்டு உண்மையில் மனதின் புலனின்பத்தை பற்றி எண்ணிக்கொண்டுள்ள போலிகள் பலர் உள்ளனர். போலியின் மனம் எப்போதும் களங்கம் நிறைந்திருப்பதால் அவனது தியாக யோக நாடகங்களுக்கு எவ்வித நன்மதிப்பும் இல்லை. ஸோ நான் கிருஷ்ண உணர்வுல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கிருஷ்ண உணர்வுல பண்ணிட்டு தியானம் செய்யறதுதான் நடிச்சுட்டு இருக்கா பாதி பேர். மனதில் புலனின்பத்தை பற்றி அந்த இது மெட்டீரியல் வேர்ல்ட்லயே அவன் அட்டாச்சா இருக்கா. எண்ணிக்கொண்டுள்ள போலிகள் பல பேர் இருக்கா. போலியின் மனம் எப்போதும் களங்கம் நிறைந்திருப்பதால் அவனது அவன் எப்போதுமே களங்கமா இருந்ததுன்னு வச்சுக்கலாம். அந்த போலிக்கு அவன் பண்றதெல்லாம் நாடகம் தான் இல்லையா. அதை வந்து அதனால ஒரு விதமான நன்மையும் கிடையாது. வெளியில பாக்குறதுக்கு நான் ஒரு இது மாதிரி சன்னியாசி சாது மாதிரி இருக்கேன். ஆனா நான் புலனின்புள்ள
உள்ளுக்குள்ள நான் எனக்கு சீக்கிரட்டா நான் அதை இது பண்ணியிருக்கேன். அப்படின்னா அவன் நீ பண்ற காரியங்களை சன்னியாசி இருந்து பகவானுக்கு எல்லாம் பண்றேன்னு பண்ணியிருக்கேன், அது நல்லதா தப்பு இல்லையா? அதுதான் இந்த ஸ்லோகத்துல. Yes, 3.6 படிங்க கமலேஷ். Yes, Mataji. Karmendriyani samyamya ya aste manasa smaran indriyartan vimudatma mityacharasa uchyate. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். ஓகே, கிருஷ்ணவனோட செயலாற்ற மறுத்து தியானம் இந்த மாதிரி செய்யும் சொல்ற காரியத்தெல்லாம் விட்டுட்டு தியானம் பண்றேன் அப்படின்னு சில பேர் நடிச்சிருக்கான். இப்ப பக்கத்துல இருக்க பிக்சர்ல பாருங்க, அவன் கையில கமாண்ட் இதை வச்சிருக்கான், வாட்டர் ஜக்கு வச்சிருக்கான், அதோட கூடவே என்ன வச்சிருக்கான், சிகரெட்டையும் வச்சிருக்கான். அந்த கையில இன்னொரு கையில என்ன வச்சிருக்கான், மொபைல் வச்சுன்னு பேசிட்டு இருக்கான். இதெல்லாம் தப்பு. அவன் ஆக்ட் பண்றான், அவன் நான் ஒரு சன்னியாசி, எனக்கு எல்லாம் இது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு பாக்குறதுக்கு வேஷம் போட்டுட்டு உள்ளுக்குள்ள அவன் இந்த காரியங்களாம் புலன்களை கண்ட்ரோல் பண்ணாம அவன் பண்ணிட்டு இருக்கான். சிகரெட் பிடிக்கிறது தப்பு. அவன் பிடிச்சாக்கா அப்ப பண்ற காரியங்களுக்கு நல்மதிப்பு இதுக்கு எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. ஓகே, அத மனசு அலைப்பாயம் விடக்கூடாது. தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான், அவன் போலி மனிதன். அதனால நம்ம மனசுக்குள்ள ஒண்ணுமே நீங்க பண்ணாட்டாலும் பகவான மனசுல நினைச்சிருந்து அவருக்கு ஒரு பத்திரம் புஷ்பம் ஃபலம் தோயம் ஏதாவது ஒரு தண்ணியோ ஏதாவது பகவானுக்கு பிரசாதமா கொடுத்தா அவர் சந்தோஷமா பிரியமா, நீங்க கொடுக்கறது பிரியமா கொடுக்கணும், கொடுத்தா அவர் ஏத்துப்பார் அப்படின்னு நமக்கு பின்னாடி வருது. அந்த மாதிரி இருக்கணுமே வெளியே எல்லாம் பண்றேன், நான் கிருஷ்ணருக்கு அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வேஷம் போட்டுட்டு இந்த மாதிரி சிகரெட் பிடிச்சிட்டு பண்ற இந்த காரியங்கள்லாம் பண்ணியிருந்த காம வலிகளை பிரிந்துட்டு ஐம்புலன்களை கண்ட்ரோல் பண்ண தெரியாதவர்கள்லாம் அதையெல்லாம் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஓகே, அது எந்த விதமான இதுவும் அதுல நமக்கு பெனிஃபிட் கிடையாது அது மாதிரி பண்றதுல. மறுபுறம் ஒரு நேர்மையான நபர் மனத்தால் செயலில் உள்ள புலன்களை கட்டுப்படுத்த முயற்சித்து பற்றுதல் இல்லாமல் கர்மயோகத்தை தொடங்கினால் அவர் மிகவும் உயர்ந்தவர். பகவத்கீதால 3.7 ஸ்லோகம் இதுதான். இதுக்குதான் சொல்றது. என்ன சொல்றது? ஒரு நேர்மையா இருக்கணும். இப்போ இவன் என்ன பண்றான், கோயில்ல போய் உட்காந்துட்டு கோயில்ல நல்லா பெருக்கி தொடச்சி பகவானுக்கு வேணுங்கிறதெல்லாம் கிளீன் பண்ணி அந்த இதெல்லாம் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கான் இல்லையா? அந்த பிக்சர்ல பாருங்க. அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருந்தா அவன் புலன்களை கட்டுப்படுத்த முயற்சி பண்றான், பண்ணிட்டு அதே சமயத்துல நல்ல காரியங்கள் இல்லாம பண்றான். பற்றுதல் இல்லாமல் கர்மயோகத்தை தொடங்கினால் நம்ம ஒரு கடமையை செய்யலாம். இதெல்லாம் ஒரு செய்து கொடுக்க வேண்டியது கடமை தானே. கோயிலை கிளீன் பண்ணி கொடுக்குறது அதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கான். இவன் உயர்ந்தவனா போயிடுறான். அந்த போலீஸ் சாமியார் விட இவன் உயர்ந்தவனாமா. இவனுக்கு ஒண்ணு எல்லாம் தெரியாது, படிச்சு அறிஞ்சவன் கிடையாது. இருந்தாலும் அவனை உயர்ந்தவனாக போய்விடுகிறான். கிருஷ்ண உணர்வு என்பது யாகங்களை செய்வதற்கு சமமாகும். வர்ணாசிரம தர்மத்தின் நோக்கமும் பகவான் விஷ்ணுவை திருப்தி செய்வதே. பகவானுக்கு எது பிடிச்சு இருக்கோ அதை திருப்தி செஞ்சு அந்த காரியத்தை பண்றதுதான் இதுலயும் சொல்லியிருக்கு. வர்ணாசிரம தர்மத்தின் நோக்கமும் அதுதான். Yes, 3.8 படிக்கும். Yes, Mataji. Riyatam kuru karmatvam karmajaya yohya karmanaha sharira yatra pichate na prasiddhayet akarmanaha. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பதனால் தன் உடலை கூட பாதுகாக்க முடியாது. உனக்கு கொடுத்திருக்க கடமை என்ன, அதை பண்ணு. அதாவது அவனுக்கு என்ன, அர்ஜுனனோட கடமை என்ன, நீ ஒரு சத்திரியன். சத்திரியனோட இது என்ன, உன்னுடைய குலதர்ம தொழில். உனக்கு நீ போர் புரியுறது உனக்கு ரைட், வாரியர். ஹி இஸ் வர வாரியர். அது நீ போர் புரியல, உன்னோட கொடுத்திருக்க கடமையை நீ செய்யலைன்னா அது தப்பு. அதனால நீ செய்யி. அவெல்லாம் மடிஞ்சு போறா, எல்லாரும் நிறைய பேர் சாக போறா அப்படிங்கிறத பத்தி நீ கவலைப்படாது. அதை நீ செய்யாம இருக்கிறத விட நீ செய்யறது மிகச்சிறந்ததாகும். செயலின்றி இருப்பதனால் அந்த மாதிரி செயல் நம்ம செய்யாம இருந்தோம்னா நம்ம உடலை கூட நம்ம பாதுகாத்துக்க முடியாது. ஓகேயா? 3.9 படிக்கும். Yes, Mataji.
यज्ञात् कर्मणोऽन्यत्र लोकोऽयं कर्म बन्धनः तत् अर्थं कर्म कौन्तेय मुक्तसङ्ग समाचर. விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இந்த விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். ஓகே, எதை பண்ணாலும் பகவானுக்கு அவரை நினைச்சிட்டு பண்ணுங்க. அவருக்கு செயல்கள் மட்டுமே அர்ப்பணமாக செய்யப்படும் மட்டும்தான் அதுதான் நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்தப்போய் மெட்டீரியல் வேர்ல்ட்ல மற்ற எல்லாம் அட்டாச்சு. அதை பண்ணாம உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை அவரோட திருப்திக்காக, பகவானோட சாட்டிஸ்பேக்ஷனுக்காக அந்த காரியத்தை பண்ணினாக்க நீ எப்போதுமே இந்த பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய் அப்படின்னு சொல்ற. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். 3.13 படிங்க கமலாஜி. यज्ञशिष्टाशिन सन्दो मुच्यन्ते सर्वकिल्बिषैः मुञ्यते ते त्वम् अहं पापा ये पसन्त्यात्मकारणात्. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்து விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லி இருக்குன்னா, எந்த பகவானுக்கு ஒரு சமையல் பண்றோம், அதை பண்ணின உடனே இப்போ காத்தால எழுந்த உடனே எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு பண்றோம். அதை பண்ணின உடனே பகவானுக்குன்னு அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு பண்ணி போய் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை பிரசாதமா சாப்பிட சொல்றேன். பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம், லஞ்ச் பிரசாதம், டின்னர் பிரசாதம், அப்படி எல்லாத்துக்கும் பகவானுக்கு காமிச்சிட்டு சாப்பிட்டாக்க, அவருக்கு படைச்சிட்டு சாப்பிட்டாக்க அது பிரசாதமாகிடும். அது மாதிரி பகவானுக்கு யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட அந்த மாதிரி சாப்பாடை சாப்பிட்டாக்க அது பகவானின் பக்தர்கள் எல்லா பாவங்கள்ல இருந்து அவ விடுதலை. அந்த மாதிரி நம்ம நைவேத்தியமே பண்ணலை, அப்படியே சமைக்கிறோம் சாப்பிட்றோம். அப்படின்னா என்னத்துக்கு? மெட்டீரியல் வேர்ல்டு இருக்கிறதுக்கு தான் நம்ம லாய்க்கு உட்காந்து சாப்பிட்டுருக்கோம். அதனால அது சாப்பிட்றது பாவத்தை விடுறதுக்கு ஈக்குவல். பகவானுக்கு படைக்காம நம்ம சாப்பிட்டோம்னா பாவத்தை விடுவதற்கு ஈக்குவல்ங்கிறது தான் கம்பி சொல்றது முக்கியமா. யாகங்களை செய்வதால் எல்லா செயல்களும் தூய்மை அடைகின்றன. யாகம் செய்வதால் உணவு தூய்மை அடைகிறது. தூய்மையான உணவை உட்கொள்வதால் வாழ்க்கை தூய்மையாகிறது. தூய்மையான வாழ்வினால் ஞாபகத்தை கொடுக்கும் நுண்ணிய திசுக்கள் தூய்மை அடைகின்றன. மேலும் ஞாபகம் புனிதமடைந்த பிறகு ஒருவன் முக்தியின் பாதையை நினைக்க முடியும். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து தற்கால சமுதாயத்தின் அவசிய தேவையான கிருஷ்ண உணர்வுக்கு வழிகாட்டுகின்றன. ஓகே, கிருஷ்ண உணர்வு இருப்பவர்கள் கிருஷ்ண உணர்வு நமக்கு கிருஷ்ணா கான்ஷியஸ் இருக்குனாக்க அது அவெல்லாம் சந்தஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். இறைவனான கோவிந்தா கோவிந்தான என்ன? எல்லா இன்பங்களையும் தருபவர். அல்லது முகுந்தன்னா முக்தி அளிக்கக்கூடியவர். அல்லது ஸ்ரீ கிருஷ்ணர் தான் வசீகரமானவர். முதலில் படைக்காமல் அவர்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கிருஷ்ண உணர்வு சந்தஸ் பீப்புள்லாம் கிருஷ்ண உணர்வு இருக்கவெல்லாம் பகவானுக்கு படைக்காம எந்த சாப்பாடும் அவன் சாப்பிட மாட்டான். இத்தகு பக்தர்கள் எப்போதுமே சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் போன்ற பக்தி நெறிகளின் மூலம் யாகங்களை செய்கிறார்கள். பக்தி நெறி நவவித பக்தி. நவம்னா என்ன? 9 டைப் ஆஃப் பக்தி இருக்கு. ஓகே, அஷ்டமினா 8ன்னு சொல்லுவோம் இல்லையா? நவமி அப்படின்னா 9 டைப் ஆஃப் பக்தி வருது. இது அடுத்த முதல் 6 சாப்டர் கர்மயோகம் படிக்கணும். கர்மயோகத்தை படிச்சுட்டு தான் பக்தி யோகத்துக்கு போகிறோம். அந்த கர்மயோக இதுல அவெல்லாம் எப்போதுமே இதுல இருக்கா இல்லையா? கிருஷ்ண உணர்வுல இருக்கிறவாள்லாம் எப்போதுமே சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் போன்ற பக்தி நெறிகளின் மூலம் யாகங்களை செய்கிறார்கள். யாகங்களை அவர்கள் காப்பாற்றுகின்றன. நாவின் ருசிக்காக உணவு சமைக்கும் மற்றவர்களோ திருடர்கள் மட்டுமல்ல, பாவத்தை உண்பவர்களும் ஆவார்கள். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் சங்கீர்த்தன யாகம் செய்ய வேண்டும். ஓகே, அதனால நம்ம சமைக்கிற சாப்பாடை பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு சாப்பிட்றதுதான் இது. அப்படி அர்ப்பணிக்காத நம்மளே சாப்பிட்டோம்னாக்க அதே நம்ம பாவத்தை முடிக்கிறோம். எஸ் 3.14 படிங்க. Yes, Mataji. Annat bhavanti bhutani parjanyad anna sambhavaha yajnat bhavati parjanyo yajna karma samudbhavaha.
ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துக்கு வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டர்ல. அன்னாத் பவந்தி பூத்தானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவக யஞ்ஞாத் பவந்தி பர்ஜன்யோ யஞ்ஞ கர்ம சமுத்பவக. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களில் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. ஓகேயா? எப்படி மழை வருது? யாகம் பண்றதுனால மழை வருது. யாரு யாகம் பண்ணுவா? படித்தறிந்த பிராமணர்கள், வேதம் எல்லாம் கத்திருந்த பிராமணர்களால். அதனால்தான் மழை வருது. அந்த மழை வந்ததுன்னா என்ன ஆகும்? விளைச்சல் நல்லா கிடைக்கும். விளைச்சல் கிடைச்சதுன்னா என்ன ஆகும்? வியாபாரம் நல்லா பண்ணி வைசியர்கள்லாம் வியாபாரம் பண்ணுவா. அதை அப்புறம் கடையில் கொடுத்து நம்ம காசு கொடுத்து வாங்குறோம். அதை வாங்கி நம்ம சமையல் பண்ணி பகவானுக்கு அது சமையலை பண்ணிவிட்டு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை பிரசாதமாக தான் நம்ம சாப்பிட்றோம். அந்த மாதிரி யாகம் உண்டாகும். இந்த மாதிரி வரிசையா அன்னாத் பவந்தி. இதுக்கு வேர்ட் பை வேர்ட் மீனிங் சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் எப்படி படிக்கணுங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு. அன்னாத் அப்படின்னா தானியங்களிலிருந்து, பவந்தி பவந்தினா பவந்தி வளர்கின்றன, பூத்தானி பௌதிக உடல்கள், பர்ஜன்யாத் மழையிலிருந்து, அன்ன உணவு தானியங்கள், சம்பவ உண்டாக்கப்படுகின்றன, யஞ்ஞாத் யாகங்களை செய்வதிலிருந்து, பவதி சாத்தியமாகிறது, பர்ஜன்ய மழை, யஜ்ஞ யாகங்கள், கர்ம விதிக்கப்பட்ட கடமைகள், சமுத்பவ பிறந்த. மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களில் உடலும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது வந்து எல்லாரும் இந்த புஸ்தகத்தை ஃபாலோ பண்ணுங்க. பகவத்கீதை உண்மை உருவில்ங்கிற புஸ்தகத்தை வச்சுன்னு படிங்க. இஸ்கான்ல நம்ம இதான் ஃபாலோ பண்றோம். ஏன் அசிட்டிஸ்ன்னு புஸ்தகத்தை படிக்கிறோம்னா அதுல அவர் பகவான் என்ன சொல்றாரோ அதுல ஒரு வேர்டு கூட நமக்கு இஷ்டத்துக்கு நமக்கு வேர்டுங்கிற மாதிரி மாத்திக்கல. அப்படியே அப்படி சொன்னது அப்படியே ஒரிஜினல். விஷ்ணுவிற்காக அர்ப்பணமாக செய்யப்படும் செயல் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மைந்தனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காகவே செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். Yes, 3.15 படி. 15. Okay, Mataji. Karma brahmodbhavam viddhi brahmakshara samudbhavam tasmat sarvagatam brahma nityam yange pratishtitam. விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களை அடிப்படையாக கொண்டவை. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளிலிருந்து தோன்றியவை. எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலும் நிச்சயமாக வெற்றுள்ளார். விதிக்கப்பட்ட கடமைகள் எல்லாம் நமக்கு விதிக்கப்பட்டது இல்லையா? சில கடமைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் எங்க இருந்து எதை பத்தி யார் பண்ணிருக்கா? வேதங்கள் அடிப்படையாதான், வேதங்களை அடிப்படையா வச்சுதான் வந்திருக்கு கடமைகள்லாம். வேதங்களை நேரடியாக முழுமுதற் கடவுள் தோன்றி, வேதங்களுக்கு யார் பண்ண? முழுமுதற் கடவுள் தான் பண்ணினார். அதுலங்க அதனால முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலும் நிச்சயமாக வீற்றுள்ளார். எஸ் 16 படி. Yes, Mataji. Evam pravatitam chakram nanuvartayati hayah agayur indriyaramo mogam patasa jivati. எனது அன்பு அர்ஜுனா, வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள இத்தகைய யாக சக்கரத்தை இந்த மனித வாழ்வில் கடைபிடிக்காதவர் முற்றிலும் பாவகரமான வாழ்க்கை வாழ்கிறான். புலன்களின் திருப்திக்காக மட்டுமே வாழ்வு பலனற்றது. நம்ம புலன்களுக்கு மெட்டீரியல் வேர்ல்டு பௌதிகத்துல நாட்டம் வச்சிருந்து ஐம்புலன்களை நம்மளால கண்ட்ரோல் பண்ண தெரியாது. நம்ம சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினைச்சு சிலதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வாழ்ற வாழ்க்கையெல்லாம் அது பலனற்றது. அதுக்கு ஒரு விதமான பதிலும் இதுவும் கிடையாது, ரிசல்ட்டும் கிடையாது. எல்லாம் பாவம் தான். ஸோ இப்போ என்னன்னா, இப்போ வேதங்கள்லாம் படித்து இந்த பிராமணர்கள்லாம் வேதங்கள்லாம் இருக்கு, வேதம் எல்லாம் படிக்கிறா இல்லையா? எல்லாத்தையும் அதை படிச்சுட்டு அவளோட கடமை, அவளுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் என்ன வேதங்களை படிச்சுட்டு அவளோட யாகம் பண்றதுதான் அவளோட தொழில். பிராமணர்கள் அதை பண்ணினாக்கா என்ன ஆகுது? மழை வருது. அந்த மழை வந்ததுன்னா ரெயின்ஸ் எல்லாம் கிடைக்கிறது. அந்த மழை வர சமயத்திலேயே நிலத்தை வந்து உழுதுகிறது எல்லாம் வச்சிருப்பான் சூத்திரர்கள். அதுல போய் விவசாயம் பண்ணி அந்த வேலை இல்லாம அவன் தான் பண்ணும். அதை பண்ணின உடனே அது விளைச்சல், பழம், காய்கனி எல்லாம் கிடைக்கிறது. அதை கிடைச்ச உடனே இதை கொண்டு போய் என்ன பண்ணுவோம்? வைசியன் என்ன பண்ணுவோம்? அதை வாங்கிப்போம்.
யார்கிட்ட அந்த விவசாயிகள்ட்ட இருந்து அதை வாங்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், அவன் வந்து அதை வந்து பண்ட மாற்று முறையில் முதல்ல எல்லாம் பண்ணிதான் இப்போ வந்து காசுக்கு கொடுத்துட்டு நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிட்டு வந்துடுறோம். அதை வாங்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், வாங்கிட்டு அதை வந்து வீட்டில் உட்காந்து சமையல் பண்ணுறோம். சமையல் பண்ணி அது பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிடும். கொண்டு போய் அது பிரசாதமாக எடுத்து கொண்டு போய் பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு அதை எடுத்து நம்ம சாப்பிடணும். ஓகே, பகவானுக்கு படைச்சிட்டு சாப்பிட்றது பேர் தான் பிரசாதம். அந்த பிரசாதத்தை சாப்பிட சொல்றான். ஸோ ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா சிவாசாதி கௌர பக்த பிருந்தா. இது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். ஒரு மாலை சொல்றதுக்கு 100 மாலைக்கும் 2 மாலைக்கு ஒரு மாலைங்கிறது 108 டைம்ஸ். அதுக்கு 100 மாலைக்கு நடுப்புற இந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லணும். ஓகே, செயலின் பலன்களில் பற்றுதல் கொள்ளாமல் கடமைக்காக செயல்படுவாயாக. பற்றின்றி செயலாற்றுவதால் ஒருவன் பதத்தை அடையலாம். எதுலையுமே அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. நம்ம we have to lead a life attachment with detachment. வாழ்க்கையில நமக்கு ஆசை இருக்கலாம். இப்போ ஏதோ ஒரு தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும் அப்படின்னு வச்சுனாக்க ஒரு இடம் நல்ல இடமா சௌரியமா போகணும். அது மாதிரி எனக்கு 10 வீடு வேணும் அப்படின்னு ஆசைப்படுது. அப்படி போகக்கூடாது. இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டது. அதுக்குள்ளேயும் பற்று இல்லாம இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாக்க எந்த காரியத்தை உட்கார்ந்துன்னு பண்ணினாலும் பற்றின்றி பண்ணினாக்க பகவானுக்கு அவள்லாம் ரொம்ப பிடிக்கும். அவ பரத்தை அடைய முடியும். எஸ், 3.20 படிக்கும். எஸ் மாதாஜி. कर्मणैव हि संसिद्धिम् आस्थिता जनकादयः लोकसङ्ग्रहम् एवापि सम्पश्यन् करुतुम् अर्हसि. ஜனகனை போன்ற மன்னர்களும் நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலமாகவே பக்குவம் அடைந்தனர். எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாவது நீ முன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். மற்றவாளுக்கெல்லாம் கூடவே உன்னை பார்த்துட்டு இருக்கா இல்லையா எல்லாரும், அவளுக்காவது நீ செஞ்சு இந்த காரியத்தை நீ பண்ணணும். உனக்கு இது பண்ணணும், இப்போ ஃபைட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. நீ ஃபைட் பண்ணலைன்னா தான் உன்னை பார்த்தா எல்லாரும் கேள்வி காட்டுவா. இப்போ நீ என்ன பண்ணணும், ஃபைட் பண்ணணும். அதுதான் உன்னோட தொழில். அறிவு மற்றவாளுக்கெல்லாம் பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காக நீ உன்னுடைய கடமை செய். உன்னுடைய கடமை போர் புரியறது தான் உன் கடமை. அதனால நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல. தன்னுடைய அதே மாதிரிதான் ஜனகர்கள் எல்லாம் மன்னர்கள்லாம் அவள்லாம் கடமை செஞ்சதுனால்தான் அவள்லாம் பக்குவம் அடைய முடிஞ்சுது. அதே மாதிரி பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாது மற்றவாளுக்கெல்லாம் புரிஞ்சுன்னு பொதுமக்கள்லாம் அவளுக்கு வந்து நீ ஒரு முன்மாதிரியா இருந்து பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. 21 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. யத் ஆச்சரதி ஸ்ரேஷ்டஸ் தத்தத் ஏவேதரோ ஜனஹ ச யத் பிரமாணம் குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கிறானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகிறார்கள். தன் செயல்களால் எந்த தரத்தை ஓமி அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. ஒரு பெரிய மனுஷன், ஒரு லீடர்னு ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன காரியம் பண்ணாலும் அதுதான் எல்லாரும் கொல்லப்படும். அவன் பெரிய ஆளா இருக்கான். அவன் மாதிரி நம்ம எப்போ ஆறுது அப்படின்னு நினைச்சு என்ன பண்றோம், அவன் சிகரெட் குடிச்சிருந்தாலும் நம்மளும் சிகரெட் குடிச்சிருக்கோம். அவன் குடி குடிச்சாலும் குடியும் குடிச்சுட்டு இருக்கோம். ஆனா அவன் பெரிய மனுஷன். அவன்கிட்ட கையில காசு நிறைய இருக்கு. அவன் பண்றதான் ரைட்டு. அவன் சொல்றதெல்லாம் கேளுங்கன்னு எல்லாரையும் கேட்கறோம், எல்லாரும் பண்ணிருக்கோம். ஆனா அவன் பெரிய மனுஷனா இருக்கும். ஒரு முன்மாதிரியா இருக்கணும். பி ஏ ரோல் மாடல். அவன் பண்றதுக்கு நல்ல காரியங்கள் தான் அவன் பண்ணணும். அவன் பண்ணினாத்தான் அதை தான் ஃபாலோ பண்ணுவான் எல்லாருமே. அவன் பண்றது தப்பா பண்ணிவிட்டு அதை இதை பண்ணிட்டு குடி குடிச்சாக்கா கையில் இருக்க காசு அத்தனை காசும் தீர்ந்து போயிடும். அப்புறமா மறுபடியும் வீட்டுல ஏழ்மை நிலை வந்துடும். இது எதுக்கு, அவன் பண்றது தப்புங்கிறது தெரியும். அது நம்மளாவே திருத்திக்கிறதுக்கு சில பேர் பண்ணிக்க முடியும், அது பண்ண முடியாது. அதனால இருந்தாலும் நம்ம லீடரா இருக்கிறவா அதை நம்ம பண்ற காரியங்கள் எல்லாம் கரெக்டா பிராக்டிஸ் பிஃபோர் யூ ப்ரீச்னு சொல்லுவா. மற்ற வாழ்க்கையெல்லாம் சொல்லி தரத்துக்கு நீ லீடர் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நீ பண்றியா அப்படின்னு பார்த்துக்கணும். அதை ஒரு லீடரா இருக்கணும் பண்ணணும். இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த இடத்துல ஒரு டக்கு போறது, வாத்து போறது, அது பின்னாடியே இதெல்லாம் போடுது. அந்த வாத்து கரெக்டா இடத்துக்கு அழைச்சின்னு போறதா, அது கரெக்டா இடத்துக்கு தான் அழைச்சின்னு போகும் இல்லையா. அம்மா வாத்தோ அப்பா வாத்தோ அழைச்சின்னு போகுது. எல்லாரும் வாங்கணும். குஞ்சுகள் எல்லாம் குடிச்சின்னு போறது, வாத்து குஞ்சுகள் எல்லாம்
அதை கூட்டின்னு போச்சு அது நல்ல இடத்துக்கு கரெக்டாக பந்தம் அந்த அதுகளை காப்பாற்றிக்கக்கூடிய இடமா தான் அழைச்சிட்டு போகிறது. இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு எங்கேயோ சாப்பாடு எங்கேயோ இருக்கு அங்கே அழைச்சிட்டு போய் இங்கே சாப்பிடுங்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. அது மாதிரி லீடராக இருக்கும்பா நல்லது தான் சொல்லி தரணும். தன்னுடைய சுயநடத்தின் மூலம் மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவன் எப்பொழுதும் தேவை. புகைப்பிடிக்கக்கூடிய தலைவன் புகைப்பிடிக்க கூடாது என்று மக்களிடம் கற்பிக்க இயலாது. கல்வி கற்பிக்க தொடங்கும் முன்னரே ஆசிரியரின் நடத்தை சரியாக இருக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்யா கூறியுள்ளார். என்ன சொல்லியிருக்கார் சைத்தன்ய பிரபு? இந்த மாதிரி ஒரு ஆசிரியனா இருக்கிறவன் அவங்க ஒருத்தருக்கு நல்ல இப்படி பண்ணு அப்படி பண்ணி காத்தால் சீக்கிரமா எழுந்துருங்கோ, எல்லாம் சாண்டிங் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றா எல்லாரும் இல்லையா ஆசிரியர். அது சொல்லும் போது அதை அவா பண்றாளா நீ பண்றியா அப்படின்னு முதல்ல கேட்கணும். அந்த ஆசிரியர் பண்ணினா தான் அதை நீங்க ப்ளீஸ் பண்றதுக்கு உங்களுக்கு அந்த துணிச்சல் இருக்க முடியும், தைரியம் இருக்க முடியும். நீ பண்றது நல்ல காரியம் பண்ணு, அதை மற்றவாளும் ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்கு சொல்லி கொடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி கிளாஸ்ல உட்காந்து ஒரு பாடங்கள்லாம் நல்லா சொல்லித்தர ஆசிரியர் குழந்தைகளுக்கெல்லாம் மட்டும் பெரிய காலேஜ்லையும் அது சொல்லி தந்துருக்கச்சே அவர் எல்லாம் பிரமாதமா இருக்கும். எங்களோட கிளாஸ்ல எங்க ப்ரொஃபஸர் அப்படி சொல்லி கொடுத்தா இப்படி சொல்லித்தான்னு வெளில போறோம். அங்க வெளியில போனதுக்கு அப்புறமா அவர் வாசல்ல போய் பார்த்தாக்க அவர் ஒருத்தர் போய் கெட்ட ஊர்ல இல்லாத கெட்ட வார்த்தையெல்லாம் பிடிச்சி அவர்கிட்ட கற்றுருக்காரு. அது என்ன பிரயோஜனம்? அவரால் இப்போ வாயில முடிச்சு கெட்ட வார்த்தை இங்க ப்ரீச் பண்றேன்ட்டு கிளாஸ்ல பாடத்தை தப்பு சொல்லி கொடுத்துட்டு நல்லா எல்லாத்தையும் பேர வேண்டும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளும் அதை ஃபாலோ பண்ணிட்டு நல்ல தனமாவே இருக்கணும். சிகரெட் பிடிக்கிறது இதெல்லாம் சொல்லணும் இல்லையா? அந்த மாதிரி. ஓகே, இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வரும். பி ஏ ரோல் மாடலா இருக்கணும். நம்ம லீடரா இருக்கணும்னா நம்மளை எல்லாரும் மதிச்சு பண்ணணும்னா நம்ம முதல்ல பிராக்டிஸ் பண்ணி நம்ம பண்ணா தான் பண்ண முடியும். ஓகே, 22 பண்ணிருக்கோம். Yes, Mataji. Name partasti kartavyam trishu lokeshu kinjana nanavaptam avaptavyam vartayevacha karmane. பிதாவின் மகனே, மூவுலகளிலும் நான் செய்ய வேண்டிய கடமை எதுவும் இல்லை. எனக்கு தேவையோ நான் அடைய வேண்டியதோ ஏதும் இல்லை. இருந்தும் நான் விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டு உள்ளேன். விதிக்கப்பட்ட கடமைகளில் பலன்களில் பற்று கொண்டுள்ள அறிவற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது. செயலிருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்க கூடாது. மாறாக பக்தி உணர்வுடன் செயல்படுவதன் மூலம் எல்லாவித செயல்களிலும் கிருஷ்ண உணர்வுகளில் படிப்படியாக முன்னேற்றத்திற்காக அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். இந்த படம் நம்ம படிச்சோம் இல்லையா? அதே ஒழுதுதான். இவெல்லாம் விவசாய நிலத்தை உழறா ஒரு ஜாதி. அதை உழுத உடனே அதுல இருந்து நெல்லெல்லாம் வருது. அதை எடுத்துன உடனே இங்கே சேமிச்சு வைக்கிறா. அதை வைசியன் அதை எடுத்துட்டு போய் கடை வாங்கிட்டு போறான். அதை வாங்கிட்டு கடையில் போய் வைக்கிறான். அதை வாங்கிட்டு ஒரு சைக்கிள். அதுக்காக இந்த படம் போட்டுருக்கு. விதிக்கப்பட்ட கடமைகளில் பலர்களில் பற்று கொண்டுள்ள அறிவற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது. செயலிருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்க கூடாது. பக்தி உணர்வுடன் செயல்படு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஓகே, 27 படிங்க. பிரகிருதே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசஹ அஹங்கார விமூடாத்மா கர்த்தாஹம் இதி மன்யதே. அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக இருக்கின் முக்குணங்களால் நடைபெறும் செயலுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் ஜட உணர்வில் இருப்பவன் இந்த 2 வகையான மனிதர்களும் ஒரே மாதிரியான செயல்களை செயலாற்றும் போது அவர்கள் இருவரும் ஒரே தளத்தில் இருப்பது போல தோன்றும். ஜட உணர்வில் இருப்பவன் அகங்காரத்தின் காரணத்தினால் எல்லாவற்றையும் தானே செய்கிறேன் என்று நம்பியுள்ளார். உடல் என்றும் இயந்திரம் முழுமுதற் கடவுள் மேற்பார்வையினால் இயங்கும் ஜட இயற்கையினால் உண்டாக்கப்படுகிறது. அகங்காரத்தில் இருக்கும் அவனது அறியாமையின் சின்னமாகும். ஓகே, அதான் எல்லாமே அகங்காரத்தினால அந்த இந்த குணங்களை நான் பண்றதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் நான் நல்லா படிச்சேன், நான் படிச்சதுனால்தான் சம்பாதிக்கிறேன், இல்லை நான் தான் பண்றேன், நான் சொல்லியிருக்கோம் இல்லையோ. நீ படிச்சேன்னா எல்லாம் கிருஷ்ணாவோட மர்சி அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்கிறது. கிருஷ்ணரோட கருணையால் தான் நம்ம படிக்க முடிஞ்சுது. படிக்க முடியறதுன்னா படிக்கிறது செலவுக்கெல்லாம் காசு அப்பா அம்மா கொடுக்க முடியாது. கிருஷ்ணர் தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு இல்லையா?
அதனால தான் நீ அதை படிக்க முடியுது. படிச்சு உனக்கு புத்தியை கொடுத்து நீ படி அப்படின்னு சொல்லி கொடுத்ததும் கிருஷ்ணர் தான். அவரை மறந்துட்டு எல்லாம் நான் தான் பண்ணேன், நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். அது இருக்கக்கூடாது. 36 பண்ணுங்க. Yes, Mataji. Arjuna Vacha Atakena Prayuktoyam Papam Charati Purushaha Anichan Api Varshneya Baladiva Niyojitaha. அர்ஜுனன் கூறினான், ரிஷி குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒரு பாவகாரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்? பாவகாரியங்களை செய்யறதுக்கு எதனால் தூண்டப்படுறான்? பரம்பரின் அம்சமாகிய உயிர் வழி உண்மையில் ஆன்மீகமானவனும் தூய்மையானவனும் எல்லா ஜடக்கலங்களிலிருந்து விடுபட்டவனும் ஆவான். எனவே இயற்கையாகவே பௌதிக உலகின் பாவங்களுக்கு உட்படுத்தப்பட வேண்டியவன் அல்ல. அவனா இயற்கையா இதுங்கள நம்மளோட குணங்களால நம்ம பாவங்களை பண்றதுக்கு ஏற்பாடு தூண்டப்படுவோம். நமக்கு இருக்கிற முக்குணங்கள் இருக்கு இல்லையா, சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த குணத்தினால தான் பாவக்காரங்களை செய்ய இயற்கையாவே அவன் மதி யாருமே கிடையாது. Yes, 37 படிக்கும். Yes, Mataji. Shri Bhagavan Vacha Kama Esha Krodha Esha Rajo Guna Samudbhavaha Mahashano Mahapapma Viddayenam Iha Vairinam. வைரீனம்னா எனிமி, விரோதி. வைரீனம்னா புருஷோத்தமனான முழு முதற் கடவுள் கூறினார், அர்ஜுனா, காமமே இதற்கு காரணம். ரஜோகுணத்தின் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் இது உலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான எதிரியாகும். காமம் தான் எல்லாத்துக்குமே காரணம். என்ன காமம்? காமம்னா ஆசை. மேன் அண்ட் ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம் வைக்கிற அதுக்கும் காமம் தான். எல்லாத்துக்குமே நம்ம அவ்வளோத்துலயும் ஆசைப்பட்டு இது பண்ணும் அது பண்ணும் எல்லாத்துக்கும் அதில் எல்லாம் அந்த காமத்தை முதல்ல அழிச்சாலே நம்ம முன்னுக்கு வர முடியும். ரஜோகுணத்தின் சம்பந்தத்தால் கிருஷ்ணரின் மீதான அவரது நித்திய அன்பு காமமாக திரிபடுகிறது. வேறு விதமாக கூறினால், புளியுடன் சேர்ந்த பால் தயிராக திரிவது போல இறைவனின் மீதான அன்பு காமமாக திரிந்து விடுகிறது. அப்படி பால்ல தயிரா போறது இல்லையா, திரிஞ்சு போறது இல்லையா, அது மாதிரி இறைவன்கிட்ட நம்ம அன்பு வச்சிருந்தோம்னா அது காமமாக. காமம் திருப்தி அடையாத போது கோபமாக மாறுகிறது. கோபம் அறியாமையாக மாறுகிறது. அறியாமையினால் பௌதிக வாழ்க்கை தொடங்குகிறது. எனவே ஜீவனில் மாபெரும் எதிரி காமமே ஆகும். காமமே தூய்மையான ஆத்மாவை ஜட உலகின் சிக்கொண்டு உழல வைக்கிறது. தமோ குணத்தில் வெளி தோற்றமே கோபம். சத்துவ குணத்தில் உயர்த்தப்பட்டால் ஆன்மீக பற்றத்தின் காரணமாக கோபம் என்னும் இழிநிலையை அடைவதிலிருந்து ஒருவனை காப்பாற்ற முடியும். அதனால சத்துவ குணத்தில் எல்லாருமே அதில் இருக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அதுல என்ன டீட்டெயில்ஸ்லாம் பின்னாடி சொல்லிகிட்டே வரேன், தெரிஞ்சு வச்சுக்கணும். சத்துவ குணத்துலன்னா நல்ல குணம், 3 குணத்துல. எஸ்மா 38 படிக்கும். Yes, Mataji. Dhumena vriyate vaknir yata darsho malena cha yato bena vrute garbhas tata deyate nedam avrutam. இவ்வாறு நெருப்பு புகையாலும், இது 3 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது தூம்னாக புகை. எவ்வாறு நெருப்பு புகையாலும், கண்ணாடி தூசியாலும், கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளது. நெருப்பு மேல புகை இருக்கு, அதனால அந்த பக்கம் நெருப்பு இருக்காது நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, அந்த புகை இருக்குது. அதே மாதிரி கண்ணாடி மேல தூசி இருக்கு, கண்ணாடியில பார்க்க முடியுமா? ரிஃப்ளெக்ஷன் கிடைக்காது. அதே மாதிரி கருவு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு குழந்தை அம்மா வயசுல இருக்கு, அதுக்கு மேல கருப்பையும் தான் அது மூடி வச்சிருக்கு. இந்த மாதிரி காமத்தின் பல்வேறு நிலைகளால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். ஓகே, எக்ஸாம்பிள் 3 பேர் கொடுத்துருக்கா. நெருப்பு புகையாலும், கண்ணாடி தூசியாலும், கருப்பையாலும். ஓகே, உயிர்வாழிகளின் தூய உணர்வு 3 வகையான நிலைகளால் மறைக்கப்பட்டுள்ளதால் தனது பொலிவை இழந்துள்ளது. நெருப்பு புகையினாலும், கண்ணாடி தூசியினாலும், கருப்பையினாலும் மறைக்கப்பட்டிருப்பது போல காமமும் தனது பல்வேறு தோற்றங்களின் மூலம் உயிர்வாழியை மறைத்துக் கொண்டுள்ளது.
Okay. Yes, Mataji. Avrutam jnanam etena jnanino nityavairina kamarupena kaunteya dushpurena lena cha. இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் நெருப்பு போன்று எரிவதுமான காமத்தின் உருவிலான அவன் நித்திய எதிரியால் மறைக்கப்படுகிறது. Yes, Mataji. Tasmatvam indriyani adau niyamya bharatarshaba papman prajahi henam jnana vijnana nashanam. எனவே பரத குலத்தோரில் தலை சிறந்த அர்ஜுனா புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலேயே அடக்கி ஞானத்தையும் தன் உணர்வையும் அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழிச்சிடுவாயாக. இந்த காமம்ங்கிறது ஞானத்தையும் தன் உணர்வையும் அழிக்கும். காமம் இருந்ததுன்னா ஞானத்தையும் அழிச்சு விட்டுரும், தன் உணர்வையும் அழிச்சு விடும். அதை முதல்ல காமத்தை அந்த எதிரியை முதல்ல அழிச்சிடும். bodily platform sensual platform, mental platform, intellectual platform, அப்புறம் தான் spiritual platform. Okay, yes ma 42 படிங்க. Yes, Mataji. Indriyani paranyahur indriyebhya param manaha manasastu para buddhir yo buddheha paratastu saha. செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜடப்பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனதை விட உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவர். அந்த ஒரு குதிரை படம் போட்டாலே அதை ஞாபகம் வச்சுக்கோ. புலன்கள் ஜடப்பொருள்களை விட உயர்ந்தது. அதை விட உயர்ந்தது இது மனம். மனத்து புத்தியை விட புத்தி மனதை விட உயர்ந்தது. அப்புறம் அவனோ ஆத்மாவோ லாஸ்ட்ல புத்தியை விடவும் உயர்ந்தது. ஓகே, புலன்கள் பல்வேறு காம செயல்களில் வாயில்கள். காமம் உடலில் தேக்கி வைக்கப்பட்டுள்ள போதிலும் புலன்களின் மூலம் வெளியேற்றப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் உடலை விட புலன்கள் உயர்ந்தவை. உயர்ந்த உணர்வான கிருஷ்ண உணர்வில் இருக்கும் போது இந்த வாயில்கள் வேலை செய்வதில்லை. கிருஷ்ண உணர்வில் ஆத்மா பரம பகவானுடன் நேரடியாக தொடர்பு கொள்கிறான். புத்தியை உபயோகப்படுத்தி ஆத்மாவின் ஸ்வரூபத்தை ஆராய வேண்டும். இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. 43 ஸ்லோகம் தான். துரத்தல் அல்லது செயல், நிஷ்காம கர்மயோகா, ஞான யோகா, கர்மகாண்டம், கர்மயோகா எடுத்துக்காட்டாக இருக்கணும். மிகப்பெரிய எதிரி என்னங்கிறத பார்த்தோம். ஸோ இதோட சாப்டர் முடிச்சுட்டு இதுக்கு நடுப்புற ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஒரு ஊர்ல ஒரு அந்தனர் தான். இல்லை, அந்த ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தான். ஒரு அரசன் தான். அவன் எல்லாருக்கும் உணவளிப்ப சாப்பாடு போட்டுட்டு அவளுக்கெல்லாம் திருப்திப்படுத்தி அனுப்பிச்சிருந்தான். அவன் இந்து தர்மத்துல கர்மா அப்படின்னு சொன்னாக்க என்னங்கிறதுக்கு இந்த ஸ்டோரி உங்களுக்கு புரிஞ்சு கேட்டேன்னாக்க புரியும் உங்களுக்கு. அவன் அந்த அரசன் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பான். அப்படி குடிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு அந்தனன் வரான் அவன் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு. அப்போ வரும்போது வானத்துல பார்த்தேன்னா ஒரு கழுகு பறந்து போயிருக்கு. அந்த கழுகு வாயில அப்பதான் அடிச்சு போட்டுட்டு ஒரு பாம்பு எடுத்து வாயில வச்சுன்னு வருது. அந்த பாம்பு எடுத்துன்னு அது கவிந்து போயிருந்துக்கு. அந்த பாம்பு வாயிலேருந்து கொஞ்சம் 1 or 2 drops ஆஃப் பாய்சன் விஷம் கீழே தொம்முன்னு கீழே விழுந்து வருது. கழுகு மேல பறக்கிறச்சு. அது விழுந்த அந்த விஷம் அவன் அரசன் வீட்டுல சமைச்சு வச்சிருக்கா இல்லையா, அந்த சாப்பாட்டுல விழுந்து வந்தது. அது விழுந்த உடனே என்ன ஆகுது, அந்த கழுகு மேற்கொண்டு பறந்து போயிடுது. அந்த அரசன் அவன் வீட்டுக்கு வரான். அரசன் வீட்டுக்கு அந்த அந்தனர் வரான். அரசன் அவனுக்கு சாப்பாடுலாம் போட்டான். சாப்பிட்டுட்டு அவன் கிளம்பணும் அப்படின்னு வச்சுக்கிட்டு அவன் மயக்கம் போட்டு விழுந்து அவன் செத்து போயிடான். அவன் செத்து போன உடனே அதுக்கு உடனே அரசன் மிகவும் வருத்தம், கர்மாக்களுக்கான வினைகளை நிர்ணயிக்கும் சித்திரகுப்தனுக்கு அது
என்ன இந்த கர்மாக்கு யார் இது, அவ இறந்து போனதுக்கு காரணம் யாருங்கிறது அந்த கர்மாவை நிர்ணயிக்கிறதுக்காக சித்திரகுப்தன் குழப்பம் ஆயிடுது. யாருக்கு இந்த கர்மாவை கொடுப்பது அப்படின்னு நினைச்சிருக்கு. கழுகுக்கா, பாம்புக்கா, இல்லது அரசனுக்கா? யாராவது கெஸ் பண்ண முடியுமா? கழுகு கொடுக்கலாமா, பாம்புக்கு கொடுக்கலாமா, இல்லைன்னா அரசனுக்கு கொடுக்கலாமா இந்த கர்மாவை? கர்ம விநியோகம் பண்ணினத்தை கெஸ் எடுங்க ஏதாவது ஒன்றுக்கு. கழுகு தூக்கின்னு போச்சு பாம்பை, செத்த பாம்பை. அது இப்போ வாயிலேருந்து அது ஒரு ட்ராப்பு கீழே விழுந்துட்டு, அது விழுந்த உடனே அது சாப்பாட்டில் விழுந்துட்டு, சாப்பாட்டில் விழுந்த உடனே அது சாப்பாடு பாய்சன் ஆகி அந்த அந்தணன் சாப்பிட்ட உடனே அந்தணன் செத்து போட்டார். ஸோ அந்த அந்தணன் சாவுக்கு காரணம் யாது? கழுகா, பாம்பா, இல்லைன்னா அந்த அரசனா? என்ன கெஸ்? யாராவது சொல்லுங்க, ட்ரை பண்ணுங்க. யாருக்கும் கெஸ் பண்ண முடியலையா? ஏதாவது ஒரு கழுகுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா கழுகு எடுத்துட்டு போச்சுன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒன்று சொல்லுங்க, சம்திங். கிருத்திகா சொல்லியிருக்கா, ராஜான்னு சொல்லியிருக்கா. கிருத்திகா மாதாஜி. ராஜான்னு சொல்றீங்களா? சரி. ராஜா அவனுக்கு என்ன, ஏன் ராஜா பண்ணான்னு நீங்க ஃபீல் பண்றேன்? அவன் ராஜா சாப்பாடு தான் போட்டான். அவனுக்கு தெரியுமா அந்த இடத்துல இந்த பாய்சன் விழுந்துருக்கிறது? அவனுக்கு தெரியாதே. பாய்சன் அந்த இடத்துல சாப்பாட்டுல விழுந்ததுன்னு அவனுக்கு தெரியாது. ஆனாக்க இது இந்த சித்திரகுப்தனுக்கே குழப்பாம போயிடுச்சு. யாரை சொல்றதுனே தெரியல. அந்த 3 பேர்ல யாரு கர்ம வினைகளை நிர்ணயிக்கிறது இவாளுக்குல அப்படின்னு 3 பேரையும் மனசு போட்டு பிச்சுருக்கான். அவ்வளவுதான், அவனால தாங்க முடியல. நமக்கு சொல்யூஷன் கிடைக்கல. நேரா யமதர்மராஜாட்ட போயிடான். அவன்கிட்ட போயிட்டு யமதர்மன்கிட்ட போய் கேட்டான். கேட்டோடனே அவர் சொல்றார், கொஞ்ச நேரம் யோசனை. அவருக்கும் புரியல. ஒரு நிமிஷம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் சொல்றார், இதுக்கு இதுக்கு ஆன்சர் உனக்கு சீக்கிரமா கிடைக்கும் அப்படிங்கிறார். காலம் வருவதை பொறுமையாக இரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு யமதர்மராஜா அவரோட அசிஸ்டன்ட் சித்திரகுப்தனுக்கு சொல்லிடுறார். உடனே அதுக்கு ஏற்ற கரெக்டா அந்த டைமும் வந்துட்டு அங்கே மறுபடியும் அந்த இதுக்கு சாப்பிட்றதுக்கு அரசன் சாப்பாடு போடுறோம். அதை சாப்பிட்றதுக்கு நிறைய அந்தணர்கள் வர்றாங்க அந்த பக்கம். அது அவளுக்கு அரசன் இருக்கிற அந்த அரண்மனை தெரியல. அங்கே சாலை ஓரமாக ஒரு வியாபாரம் செஞ்சு ஒரு பெண்மணி ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கா. ஏதோ என்ன வியாபாரம்? ஏதோ கறியாயோ வச்சு, கறியாயோ பூவோ ஏதோ வச்சு வியாபாரம் பண்ணியிருக்கான். அவன் அந்த பெண்மணிகிட்ட போறான். அவள் போன, எனக்கு எப்படி போகணும்னு தெரியல, அதெல்லாம் சொல்ல முடியுமாம்மா அவனுக்கு அப்படின்னு கேட்குறான். எல்லாருக்கும் அவன் சொல்ல, இப்படி போங்க, இந்த பக்கம் போன எல்லாம் இடது பக்கம் போங்க, வலது பக்கம் போங்க, தப்புல எல்லாம் அங்கே பார்த்து எல்லாம் அங்கே தெரியும் உங்களுக்கு அரண்மனை, போகலாம் நீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றான். வழி சொல்லி, சரிம்மா தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு அவள்லாம் கிளம்புறான். கிளம்புற சரி. ஆனா ஒன்னே ஒன்று பார்த்துக்கோங்க, அந்த ராஜா சாப்பாடு போடுறாரு, சாப்பாடு போட்டுட்டு சாப்பிட்டுட்டு கொலையும் பண்ணிடுது, சாகவும் அடிச்சுடுவாரு உங்களை அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். அப்படி சொன்னாக்க அவளுக்கு தெரியுமா சார் ராஜா தான் கொல்லப்படுறான்னு? தெரியாது இல்லையா? அவ அப்படி சொல்லிட்டா. ராஜா சாப்பாடு போட்டு, ஒரு விஷயம் சற்று எச்சரிக்கையாக இருங்கள், இந்த அரசன் அந்தணர்களை கொல்பவன் என்று கூறினார். அந்த அவன் சொன்ன உடனேயே இந்த மாதிரி தப்பா அவ ஒரு பாயிண்ட் எடுத்து சொன்னதும் அந்த யமனுக்கு யமதர்மராஜாக்கு யமதர்மராஜா இல்லை, சித்திரகுப்தனுக்கு காரியம் நிறைவேறிவிடுது, தெரிஞ்சு போயிடுது. அவன் உடனே அந்த கர்மா அந்த பொம்பளைக்கு தான், வியாபாரிக்கு தான் தூக்கி அந்த பொம்பளைக்கு தான் கொடுக்கணும் அந்த கர்மாவை. இந்த பிராமணனை கொண்டவங்க இந்த பொம்பளை தான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தேன். இதுல இருந்து என்ன தெரியுது? இன்னொருத்தரை பத்தி நம்ம கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு முந்தையே அவளோட ஒழுக்கம், எதை பத்தி பேசினாலும் சரி, பேசும்போது நமக்கு தெரியாததை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அதை பண்ற இந்த தப்பு பண்றதுல பாதி கர்மா நமக்கு சேரணும். அதுதான் இந்த கதையினுடைய நோக்கமே. புரியுதா? இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு ஏதாவது ஒரு முக்காவாசி நம்ம தமிழ்நாட்டுல பெண்களை பத்தி தப்பா பேசுவோம். அந்த பொண்ணு அப்படி போயிருந்தோம், அப்படி போய் நீ பாத்தியா கண்ணால, எல்லாரும் சொல்றது ரூமரை வச்சு சொன்னாக்க அந்த பாவம் நமக்கு தான் சேரும். பெண்களுக்கு மாத்திரம் இல்லை, எதுவுமே. அவ வீட்டுல இருந்துச்சு, அந்த திருடின்னு போயிட்டா, அப்படி திருடின்னு போனதை நீ கண்ணால பாத்தியா, எல்லாரும் சொல்றதை வச்சு ரூமரை வச்சு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமா. நம்ம கண்ணால பார்த்தது இருந்ததுன்னா சொல்லலாம், இல்லைன்னா நம்ம அவசியம் இல்லாததெல்லாம் போய் ரூமரை போய் சொல்லிட்டு ஸ்ப்ரெட் பண்ணினா பாவங்கள் அதெல்லாம். இப்போ இவளுக்கு இந்த வியாபாரம், இந்த பொம்பளைக்கு இது அவசியமா? அட்ரஸ் கேட்டாக்க அட்ரஸ் சொல்லிட்டு எப்படி போகணும்னு ரூட்டு சொன்னா போகணும். அதை விட்டுட்டு அவ ரூட்டு சொல்லாத தவிர்த்து அவ மேற்கொண்டு இது பண்ணி விட்டுட்டா.
அங்கே போய் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றதுனால அந்த கர்மா வந்து அவளுக்கு தவ தலையில போய் விடுந்துட்டு. ஸோ அவளுக்கு வந்து அந்த அந்த அத்தனை செத்து போனதுக்கு காரணமா இருந்தது அதுல 50% கருது அவளுக்கு போய் சேர்ந்துச்சு. சரியா? அந்த மாதிரி the story inspires us to be careful what we think or say about other people when which we never hesitate stop putting allegations in criticizing. ஓகே, நம்ம எப்போ அது மாதிரி மற்றவாளை பத்தி பேச ஆரம்பிச்சோமோ அப்பவே நமக்கு வந்து அதே நிமிஷம் ஓகே, அது வந்து அந்த மாதிரி பண்றது தப்பு அப்படிங்கிறதுக்கு தான் இது இந்த கதை இருக்கு. ஓகே, சின்ன கதை தான். கர்மாவை வந்து கர்மாக்கு என்ன இது அப்படிங்கிறதுக்கு நம்ம பண்ற கர்மாக்கள் எல்லாம். அதே மாதிரி இன்னொரு பலி மகாராஜா கதைன்னு ஒன்று இருக்கு, அதையும் படிச்சுக்கோங்க நீங்க. பலி கொஞ்சம் பெருசா இருக்கும் பலி மகாராஜா கதை. அது டைம் கிடைச்சுன்னா அப்புறமா சொல்றேன். இன்னைக்கு இது 7 மணி ஆயிடுச்சு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கெல்லாம் டைம் ஆயிடும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நான் இந்த ஸ்லோகம் சொல்றேன், இதை சொல்லிட்டு நீங்க கூடவே என் கூட ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். வாஞ்சா கல்பத ரூபசியச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதித்தா நாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. Yes, come on. ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतास्तु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे कर्मयोगो नाम तृतीयोऽध्यायः. अस्मिन् परात्मन्ननुपमकल्पे त्वमित्तमुत्तापितपद्मयोनिः अनन्तभूमा मम रोगराशिं निरुन्ति वादालय वास विष्णु. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணாமா. எல்லாரும் அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணிட்டேலா? இன்னைக்கு அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணிட்டேலா? எல்லாம் க்விஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? 3 சாப்டர் ஆயிடுச்சு இன்னைக்கு. இன்னைக்கு போய் 3வது சாப்டர் பண்ணுங்க. அது பண்ண தெரியலன்னா வாட்ஸ்அப் அட்மின் இருக்காங்க கமலா மாதாஜி, அவங்கள்ட்ட கேட்டேன்னாக்கா அவங்க சொல்லி தந்துருவாங்க. இல்லை இங்கேயே கிளாஸ் இங்கேயே கேளுங்க எங்கிட்ட. எஸ் ஹேமா பிரபுஜி, ஹேமா சந்திர பிரகாஷ் பிரபுஜி பண்றீங்களா? க்விஸ் பண்றீங்களா? கிருத்திகா மாதாஜி பண்றீங்களாமா? பெருமாள் பிரபுஜி பண்றீங்களா? ஜோதி கலா மாதாஜி பண்றீங்களா? புவனேஸ்வரி மாதாஜி ஓகே பண்றீங்கன்னாக்கா ஓகே குட். பண்ணாதவங்க இந்த எப்படி பண்றதுன்னு கேட்டு தெரிஞ்சு பண்ணுங்க. அப்புறம் 18 நாள் முடிஞ்சாச்சுன்னா 20வது நாள் அன்னைக்கு அவங்க க்ளோஸ் பண்ணிடுவாங்க எல்லாத்தையும். அப்புறமா சர்டிஃபிகேட் கிடைக்காது. அதனால அந்த அன்னைக்கு முடிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த சாப்டர்ல 3rd சாப்டர்ல ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்குலாம்? ஏஸ்மா பேசுங்க. ஜோதிகலா மாதாஜி, கிருத்திகா மாதாஜி சொல்லுமா. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருக்காமா இந்த கிளாஸ்ல இப்ப படிச்சதுல? நோ டவுட். சங்கரி மாதாஜி ஏதாவது டவுட் இருக்காமா? இல்ல மாதாஜி, நோ டவுட் மாதாஜி. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சமான கதை. ஆமா ஆமா, ரைட் ரைட் ரைட். ஆனா நல்லா இருக்கு இந்த கதையில. ஆக்சுவலி இது வெரி குட். அந்த இது கர்ம பலன் யாருக்கு போய் சேருது அப்படின்ட்டு இல்லையா? ஆமா, இது வந்து நம்ம பிராக்டிக்கலா நமக்கே எடுத்துக்கலாம். கரெக்ட். இப்போ ஒரு பில்டிங்லயே உட்காந்துருக்கோம். ஒரு பில்டிங்ல இப்ப நம்ம வீட்டுல இன்னொரு வீட்டுல என்ன நடந்திருக்கு நமக்கு தெரியாது. அது நடந்துட்டு அவங்க வீட்டுல வந்து விதிச்சு அங்க வந்து இதை பண்ணிட்டு போயிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க. எத்தனை ரூமர் நம்ம கிளப்பி விடுறோம் பொய்யெல்லாம் சொல்லிட்டு இல்லையா? நமக்கு தெரியாது, கண்ணால பார்க்கல தெரியாது. அதெல்லாம் பண்ண அதெல்லாம் பாவங்கள் அப்படின்னு சொல்றோம் நம்ம. இப்ப பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நல்லாவே புரிஞ்சு போச்சு. அதனால நம்ம கண்ணால பார்த்து நமக்கு கிளியரா தெரிஞ்சாதான் அந்த விஷயத்த விடணும். எல்லாரும் பேசலையே, மெசேஜ் பண்றாங்களே. என்னமா? இல்ல சில மாதாஜி யாருமே பேச
ஒத்துமே பேசவே மாட்டேங்கிறாங்களே. ஆமா பேசலாமே, இன்டராக்ட் பண்ணுவாங்க. எஸ் கிருத்திகா மாதாஜி பேசுமா, நீ பேசுமா, இவ ஒண்ணுதான் கிருத்திகா மாதாஜி மட்டும் தான் பண்றாங்க கொஞ்சம் பேசுறதுக்கு. எஸ்மா சொல்லுமா. இந்த இந்த ஸ்டோரி நல்லா எனக்கு புரிஞ்சது மேடம், நல்லாவும் பிடிச்சிருந்தது. இதுல இருந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, நீங்க சொன்ன மாதிரி யாருமே நம்ம தப்பா தெரியாம யாரையும் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது, தப்பா நினைக்க கூடாது. எதுவுமே தெரிஞ்சு பேசணும். தெரிஞ்சது நம்ம கரெக்டா தெரிஞ்சதுன்னா ஓகே நினைச்சுக்கலாம், இல்லைன்னா யாரையுமே நம்ம தப்பாவே நினைச்சுக்க கூடாது. இப்ப நான் கிளாஸ்ல பாடம் சொல்லிருக்கேன், நான் எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியாத இவ அப்படி போடும் அப்படி போடும் நீங்களா இமேஜின் பண்ணிக்க கூடாது. புரியுதா? அதாவது அவங்கள பத்தி நல்லா தெரிஞ்சிருச்சுன்னா அதை பத்தி அப்புறம் பேசலாம். இப்ப இல்ல கிருத்திகாங்கிறது அவங்க அந்த மாதாஜி இப்படியாக்கும் அப்படியாக்கும், நான் மற்றவங்கள்ட்ட எல்லாம் போய் சொன்னேன், தப்பு இல்லையா? எஸ்பெஷலி இப்போ லேடிஸ் எல்லாம் இப்படிதான் பேசிட்டு உட்காந்துருக்காங்க. முழுக்க முழுக்க ஜென்ஸ் 90% பேச மாட்டாங்க. அவங்க இந்த மாதிரி தான் லேடிஸ் தான் இந்த மாதிரி. அதனால அவங்களுக்கு கர்ம வினைகள் ஜாஸ்தியாகும். இது 2 பாவங்கள் நிறைய அவங்க தான் சேர்த்துருக்காங்க. அதனால அந்த இது சின்ன வயசுல இருந்தே அது நமக்கு பழக்கம் ஆயிடுச்சுனாக்க அந்த மாதிரி பேச மாட்டோம். ஜோதிகலா மாதாஜி பேசுங்கம்மா. இந்த வாட்டி என்ன யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. மாதாஜி நான் இன்னைக்கு லேட்டா தான் வந்துட்டேன், 6:30 ஆயிடுச்சு. ஓகே ஓகே ஓகே. அதே மாதிரி 2 days நான் அந்த ஈவினிங் கிளாஸ் தான் அட்டெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். மார்னிங் வந்திருக்கிறேன். ஈவினிங் கிளாஸ் என்ன 7 மணி கிளாஸா? 7 மணிக்கு. ஆமாமா மாதாஜி. 7 மணிக்கு யாரு இருக்குறாங்க? லலிதா மாதாஜி. 7 மணிக்கு லலிதா மாதாஜி. ஓகே ஓகே ஓகே. இந்த ஸ்டோரி நல்லா இருந்துச்சு, எனக்கும் பிடிச்சிருக்கு. இது கரெக்டா இருக்கு. இதுக்கு அப்புறமா வந்து நான் ஒரு போலிங்னு ஒண்ணு பண்ணுவேன். அதை பண்ணேன்னா உங்களுக்கு டைம் ஆயிட்டே இருக்கும், ஆபீஸ் போறவங்களுக்கு மாட்டிடுவாங்க. அதனால 7 மணிக்கு முடிச்சிடணுங்கிறதுக்காக அதை நிறுத்திட்டேன் இந்த வாட்டிக்கு. சரிங்க மாதாஜி. எக்ஸாக்டா 7 o'clock முடிச்சிடணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிருக்கேன். 7 o'clock 5 minutes விட்டுடுறேன். ஸோ ஏன்னா மார்னிங் செக்ஷன்ல யாரும் வரமாட்டேங்கிறாங்க பாதி பேர். ஏன்னா ஆபீஸ் போறவங்க எனக்கு டைம் இல்லை, டைம் நேரம் ஆயிருந்தாங்க. நானும் அப்படிதான் ஈவினிங் அட்டெண்ட் பண்ணலாம்னு நினைச்சதுதான் மாதாஜி. ஆனா 7 o'clock ஆகும்போது எங்களுக்கு கொஞ்சம் அந்த ஆபீஸ் ஒர்க் இருக்கு, அதனாலதான் மார்னிங்கே அட்டெண்ட் பண்ணலாம். அப்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லைங்களா, டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அப்படிங்கறதுனாலதான் மார்னிங் அட்டெண்ட் பண்றேன். ஓகேமா ஓகே. உங்களுக்கு அங்க புரிஞ்சது இல்லையா 2 chapter, முதல் 2 chapter புரிஞ்சிச்சு. ஆனாலுமே நான் அது கூட நான் இன்கம்ப்ளீட்டா தான் ஃபீல் பண்றேன். சரியா நான் அட்டெண்ட் பண்ணல கரெக்டா அந்த டைம். நீங்க என்ன பண்ணுங்க, இப்ப இந்த கிளாஸ்ல யூடியூப்ல போய் பாருங்க என்னோட. இல்ல அவங்க கிளாஸ் லலிதா மாதாஜி எடுத்து பார்த்தாலும் தப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் சாப்டர் பாத்தீங்கன்னா அப்பதான் உங்களுக்கு அந்த கண்டினியூவேஷன் புரியும். கண்டினியூவேஷன் கிடைக்கும். அதான் எனக்கு திருப்தியா இல்லாம இருக்கு, என் மேல மிஸ்டேக் இருக்கு. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து அர்ஜுனன் வந்து குழப்பமா இருக்கான். அவன் வந்து கிருஷ்ணர் அதுக்கு ஒரு விதமான வாயை திறந்து பதிலே சொல்லல. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் ஆஃப் த பகவத்கீதால இவர் சொல்றாரு, திருதராஷ்டிரர் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் திருதராஷ்டிரர் சொல்றாரு, அது தெரிஞ்சுக்கணும். அதுல ஒரே குழப்பம், அவனுக்கு இன்பமின்மை பாவ விளைவுகள் எல்லாத்தையும் 5 பாயிண்ட் இருக்கு. அதனால அவன் போர் புரிய வேண்டாம் அப்படின்னு குழப்பத்துல உட்காந்துருக்கான். அதுக்கு பதில் ஒண்ணுமே சொல்லல கிருஷ்ணன். செகண்ட் சாப்டர் வந்தாச்சுன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் சாப்டர். நேற்று சாப்டர் தான், அதை 2 வாட்டி பாருங்க நீங்க. அதை எடுத்து யூடியூப்ல போய் சரியா பண்ணலன்னா அதை பார்த்து. அது என்னன்னா உடல், நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்னு தெரியும். நம்ம இந்த உடல் தான், நம்ம டெய்லி சோப் போட்டு குளிக்கிறோம், ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், மேக்கப் பண்ணிக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிறோம். இது வந்து டெம்பரரி, இது உடல் அழியக்கூடியது. நம்ம சின்ன வயசுல இருந்த மாதிரியே இருக்கும். இப்போ இல்லையே, மாறி தானே வருது, அப்பப்போ மாறி விடுறது செய்யுது இல்லையா? வந்துட்டு ஒரு ஸ்டேஜ் வந்த உடனே வயசாயிடுதுன்னா என்ன பண்ணுது, அது ஒவ்வொரு சிஸ்டமும் ஃபெயில் ஆகி நம்ம வந்து உடல் வந்து உடலை விட்டுட்டு ஆத்மா வந்து வெளியில கிளம்பி போயிடும். அதாவது ஒரு மிக்சர்ல வந்து காராப்பூந்தி இது ஓமப்பொடி போட்டு வைக்கிறோம். அது ஒரு சிம்பிளா உங்களுக்கு சாப்பிட வச்சு சொன்னேன். அதுக்கு அது வேணா 2ம் சேர்ந்து இருந்தா தான் மிக்சர்ன்னு சொல்லுவோம், அதை சாப்பிட முடியும் மிக்சர். அந்த மிக்சர்ல வந்து காராப்பூந்தி தனியா இது என்ன ஓம்பொடி தனியா போயிடுச்சுனாக்க அதை மிக்சர்னு நம்ம சொல்லுவோமா, சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி அந்த உடலும் ஆத்மாவும் சேர்ந்து இருந்துதான் நம்ம இருக்கோம் செல்ஸ். அந்த உடலை விட்டு ஆத்மா போயிடுச்சுனாக்க, ஆத்மா பிரிஞ்சு போயிடுச்சுனாக்க அந்த உடலுக்கு வேல்யூ கிடையாது. உடல் அவ்வளவுதான் அழிஞ்சு போயிடும். இந்த ஒரு டெம்பரரி. அதனால உடல்ங்கிறது டெம்பரரி, அந்த ஆத்மாங்கிறது அதுக்கு அழிவே கிடையாது. அது 1/10,000 டிப் ஆஃப் த ஹேர். ஒரு ஹேரோட நுனி முடிய
எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல 1/10,000 தான் அதுக்கு அளவே, அத்தனோண்டு அளவு. அது அப்படி இருக்குன்னு சொல்றோம். அது வேற என்ன சொல்லலாம். அதனால அதை நேத்தி சாப்டர்ல அதை புரிஞ்சுருக்கோம். நான் உடல் இல்ல ஆத்மாங்கிறது, ஆத்மாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தெரிஞ்சுருந்தோம் நேற்றுக்கு. இன்னைக்கு வந்து அதனோட கண்டினியூவேஷன். கடமையை செய், உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை பண்ணி, கடமை பண்ணாம இருக்காதே. உனக்கு கொடுத்துருக்க அவன் வந்து சத்தியனோட குலதர்ம தொழில் என்ன, நீ வந்து போர் புரியுறது தான் உனக்கு. நீ பண்ணலைன்னா தான் உனக்கு அது தப்பு, நீ பண்ணினா கரெக்ட் அது. அப்படி அதுக்கு விளைவுகளை நீ எதிர்பார்க்காதே, விளைவுகளை நான் பார்த்துக்கிறேன். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு அதான் சொல்றேன். பலனை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு தெரியும் என்ன பலன் கொடுக்கணும்ட்டு அப்படின்னு இந்த சாப்டர். ஹரே ஆமா, ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம் எல்லாரும். நாளைக்கு 5:30க்கு ஸ்லோகம் படிக்கணும்னா வந்து ஜாயின் பண்ணுங்க. இல்லைன்னா கிளாஸ்க்கு வரணும்னா 6 o'clock டைரக்டா வந்துடும். ஹரே கிருஷ்ணாம்மா. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. Thank you, Mataji. தேங்க்யூ.